இதயத்தில் செதுக்கிய முதல் காவியம். சுவர் இல்லாத வகுப்பறையில் சில நினைவுகள் மட்டும் எனக்காகவே ஒதுக்கியது போல இருந்தது. சொல்லத் துடித்த வார்த்தைகள் எல்லாம் தூது சென்றன. இரவு நேரக் குறுந்தகவலாய் தொலைபேசி திரை வெளிச்சத்தில் அன்று அகிலமே மறந்து போனது. சாப்பிட்டியா என்ற ஒற்றை வரிக்கு தவம் கிடந்தது என் இதயம். காத்திருந்த பள்ளிச் சுற்றுலாவில் நண்பர்களின் ஆரவாரங்களுக்கு நடுவே நாம் ரகசியமாய் பரிமாறிய பார்வைகள். காற்று கூட மென்மையாய் வீச, காலம் உறைந்து போக ஏங்கிய அந்த மாயத் தருணங்கள் வெறும் நினைவுகள் அல்ல, இதயத்தில் செதுக்கப்பட்ட பொக்கிஷங்கள். பள்ளிச் சீருடையில் பகிர்ந்து கொண்ட அந்த அழகிய நொடிகள் இன்று சுகமான சுமையாய் நெஞ்சில். காலங்கள் கரைந்து போனாலும் அந்த முதல் காதலின் ஈரம் இன்னும் காயவே இல்லை. மௌனமாகவே ரசித்து இன்றும் எனக்குள் ரகசியமாய் நான் வாழும் இந்த அழகான காதல் கதை எனக்கானது மட்டுமே. மரண விளிம்பின் கடைசி அழைப்பு. என் முதல் காதல் தந்த ரணத்திற்கு மருந்தாக வந்தாய். என் அருகிலேயே இருப்பேன் என்று அன்று வாக்கு தந்தாய். நிழலாய் வருவாய் என்று நம்பி நான் வலிமேல் விழி வைத்தேன். நிஜமாகவே இன்று எங்கோ மாயமாய் மறைந்து போனாய். ஒவ்வொரு நாளும் உன் நினைவுகளைச் சுமக்கும் நடமாடும் பிணம் நான். உயிரற்ற உடலின் உன் ஞாபகங்கள் மட்டும் ஊசலாடுதே. இந்தக் கவிதை உன் கரங்களைத் தொடும் ஒரு தருணம் வாய்த்தால் மறக்காமல் என் எண்ணிற்கு ஒரு முறை அழைத்துப் பார். என் அலைபேசி ஒரு வேளை அன்று ஒலித்தால், நான் உயிரோடு இருந்தால் உனக்கு நிச்சயம் பதில் தருவேன். மௌனமாக அது ஒரு வேளை அணைந்து போயிருந்தால், மண்ணுக்குள் நான் உன் நினைவோடு உறங்குகிறேன் என்று அர்த்தம். வாக்கு கொடுத்தவளே, வந்து பார் உன் காதலன் கோலத்தை. உடைந்த இதயத்தின் செய்தி. உயிரோடு இருக்கும் போது கிடைக்காத அழைப்புக்கள் நான் இறந்த பின் வரும் அழுகைக்கு சமம். காலத்தின் கடிகாரம் எனக்காக நிற்பதில்லை. என் மூச்சு முடிவதற்குள் ஒரு முறை அழைத்துவிடு. தனிமையின் காதலன். இப்பதிவு பிடித்திருந்தால் என்னை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். காதல் பற்றிய பதிவுகளையும் கமெண்ட் செய்யுங்கள். இப்படிக்கு உண்மை காதலை மதிக்கும் உங்கள் நண்பி. தொடரும்.